உனக்கு வெறும் ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று ஈஸி, இன்னொன்று டிஃபிகல்ட். த ரைட் டெசிஷன் இஸ் த டெசிஷன் தட் யூ ஹவ் கான்சியஸ்லி பிக்ட் அப் வாட் இஸ் டிஃபிகல்ட் டு. ஜெயிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. மறுபடியும் சொல்றேன், ஜெயிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. ஆனா எது தெரியுமா ஈஸியே இல்ல? தோக்கிறது. தோத்துட்டு திரும்பி தொடங்கின இடத்துக்கே வர்றது. நம்ம போட்ட எஃபர்ட்ஸ், சிந்தனை, வேர்வை, லேட் நைட்ஸ் இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. பட் ஆக்சுவலி இட்ஸ் வெரி பியூட்டிஃபுல். ஏன்னு கேளுங்களேன், நம்ம ஸ்ட்ரென்த் நம்மளே பார்க்கலாம். யாருக்குமே ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தைரியம் இல்லை. ஏதாச்சும் ஒன்று ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அதை வச்சுட்டே சர்வே பண்ணிடலாம். ரிஸ்க் கண்டி எடுக்கலாம்னா நெக்ஸ்ட் லெவலில் க்ரோ ஆகிறது ரொம்ப கஷ்டம். இஃப் தேர் இஸ் ஹாப்பினஸ் இன் லைஃப், there must be sadness too. That's the law of life. சிம்பிளா டிகிரிக்கு ஸ்கில்லுக்கு டிஃபரன்ஸ் தெரியுமா? டிகிரின்றது கேட் பாஸ் மாதிரி, அது இருந்தால் தான் இன்சைட் போக முடியும். ஸ்கில்லுன்றது பாஸ்வேர்ட் மாதிரி, அது இருந்தால் தான் வேர்ல்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். நான் இதை ப்ரௌடாக சொல்லுவேன். உண்மையான போதை எது தெரியுமா? தோத்த இடத்துல ஜெயிச்சு காட்டுறது தான். பை த வே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இம்ப்ரூவ் ஆகட்டும்.